ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்து இருக்கிறது மிஸ்டர் சன் சிட்டி கைஸ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டீஸ் ரொம்ப பிடிச்ச ஒரு எலக்ட்ரிக் பவரில் ரன் ஆகக்கூடிய ஒரு பைக்கை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ இன்னைக்கு வீடியோவில் இந்த எலக்ட்ரிக் பைக்கை அன்பாக்ஸ் பண்ணி இதில் அப்படி ஒர்க் பண்ணுதுங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த மாதிரி என்னெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம இந்த அன்பாக்ஸிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்றது யாரும் பாத்தீங்கன்னா Unacademy. Unacademy வந்து பாத்தீங்கன்னா இந்தியாஸ் லார்ஜஸ்ட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். ஸோ Unacademy வந்து பாத்தீங்கன்னா நீங்க 6th ல இருந்து IIT வரைக்கும் படிக்கிறது உங்களுக்கு ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. ஸோ Unacademy இப்போ வந்து பாத்தீங்கன்னா காம்பட் ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேத்ஸ்க்கு எவ்ரி சண்டே வந்து நடக்குது. அதாவது 6th to 9th அப்புறம் 11th வந்து நடக்குது. இந்த டெஸ்ட்ல வின் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் வந்து இலவசமா வந்து தராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ் அவைலபிளா இருக்கு. ஸோ டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ சொல்யூஷன் வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, Unacademy நடத்தக்கூடிய இந்த காம்பட் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 ரவுண்ட் வந்து இருக்கும். மொத்தம் 30 क्वेश्चंस இருக்கும். இந்த क्वेश्चंसல வந்து பாத்தீங்கன்னா இந்தியால உள்ள டாப் டீச்சர்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்ட क्वेश्चंस. வின் பண்ற டாப் 3 மட்டும் இல்லாம டாப் 25 க்கு வந்து பாத்தீங்கன்னா Unacademy மெரிட் சர்டிபிகேட் வந்து தராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் போன் அண்ட் வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நீ அட்டெண்ட் பண்ணலாம். நீ அட்டெண்ட் பண்ற ஒவ்வொரு क्वेश्चनையும் ரியல் டைம் லீடர் போர்ட் மூலமா உங்களோட ரேங்க்ஸ் வந்து ட்ராக் பண்ணிட்டே இருப்பாங்க. டெஸ்ட் நடக்கக்கூடிய டைமிங் பாத்தீங்கன்னா 6th 7th 8th க்கு வந்து பாத்தீங்கன்னா 12 PM வந்து நடக்குது. அண்ட் 9th க்கு வந்து பாத்தீங்கன்னா 11 AM வந்து நடக்குது. அண்ட் 11th க்கு வந்து பாத்தீங்கன்னா 1 PM வந்து நடக்குது. இதான் டெஸ்ட்க்கான டைம். சோ அட்டெண்ட் பண்ணுங்க. சூப்பர் சான்ஸ் காய்ஸ். இப்போ நம்மளுடைய இந்த ஒரு பெரிய பொட்டியை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளே தான் அந்த குட்டியான எலக்ட்ரிக் R15 பைக் வந்து இருக்குது. பார்க்குறது லைக் R15 பைக் மாதிரியே வந்து இருக்கும். ஸோ எலக்ட்ரிக் பவரில் ரன் ஆகக்கூடியது. கிட்ஸுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து இது வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அது எப்படி ஒர்க் பண்ணுன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து வாங்கியிருக்கோம். அண்ட் ஃபஸ்ட் நான் வந்து பேக் உங்களுக்கு பிரித்து நான் காட்டுறேன் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம அதை அசம்பிள் பண்ணணும். அந்த மாதிரி வந்து உள்ளே வந்து இருக்குது. ரெடி 1 2 3. ஓ மை காட் காய்ஸ், நம்ம பைக்கை தலைகீழ கவுத்து வச்சு ஓப்பன் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ஃப்ரண்ட் சைடு அந்த சைடு என்னது டாப்பு மேலே இருக்குது, டயர் தான் இந்த சைடில் இருக்குது. அண்ட் இப்போ இதுக்குள்ளே தனித்தனியாக பார்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அசம்பிள் பண்ணணும். லைக் மிரர்ஸு, ஸ்டாண்ட்ஸு இதெல்லாம் வந்து எடுத்து நம்ம அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுக்கலாம் வெளில. தூக்குதா காய்ஸ், look at this guys. இதாங்க நம்மளுடைய அந்த குட்டியான எலக்ட்ரிக் R15 பைக். ரொம்ப சோட்டா சைஸில் லைக் அப்படியே R15 பைக் மாதிரியே வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஹேண்டில் பேரு அப்புறம் இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது, தனியாக இருக்குது. இனிமேல் தான் நம்ம இதை வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். வேறு என்ன இருக்குது உள்ள? அண்ட் வண்டிக்கான இண்டிகேட்டர் கிடக்கு தனியாக. அப்புறம் மிரர் வந்து இருக்குது. அப்புறம் பிரேக்கு, ஆக்சிலேட்டர் என்னன்னு தெரில. அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஸ்டாண்டு, சேஃப்டி ஸ்டாண்டு. வேறு என்ன இருக்குது? இது என்ன? இது பெடல் கட்டன்னு நினைக்கிறேன். ஸ்பீடா மீட்டர் உள்ள இருக்கா. முக்கியமான பார்த்து இங்கே தான் இருக்குது. R15 ஒருத்தான மாடலே இந்த ஒரு டூமு தான். அந்த டூமு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பைக்கில் வச்சு நம்ம வந்து அசம்பிள் பண்ணி ஃபிட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபைனலி நம்மளுடைய எலக்ட்ரிக் குட்டியான R15 பைக் ரெடி ஆயிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு வந்து அந்த நீங்கள் பார்த்த மாதிரி 1-2 பார்ட்ஸ் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். ஸோ நம்மளே தான் வந்து அசம்பிள் பண்ணிக்கணும். பட் ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு 5 minutes ஒர்க்கு தான் நம்மளே அசம்பிள் பண்ணிக்கலாம். அதுக்கான கேட்லாக் வந்து இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அசம்பிள் பண்ணுங்க அப்படிங்கிற ஸ்டெப் பை இன்ஸ்ட்ரக்ஷனோட வீடியோ வந்து அவங்க சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்து நீங்களே அந்த குட்டியான R15 பைக் வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 kg வரைக்கும் மேக்ஸிமம் வெயிட் வந்து தாங்கும். ஸோ குட்டீஸாக இருந்தாலும் சரி, இன்னும் பெரிய குட்டீஸாக இருந்தாலும் சரி, ஈஸியாக வந்து உட்காந்து இதில் வந்து ரைடிங் வந்து பண்ண முடியும். அண்ட் இந்த R15 பைக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேருந்து பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டு இந்த ஷாப்பில் தான் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து இருக்குது இந்த ஷாப்பு. ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 4000லேருந்து வந்து 10,000 வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பைக்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5000லேருந்து பார்த்திங்கன்னா 11,000 வரைக்கும் நிறையா கார்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். கடையோட அட்ரஸ் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பரு, லைவ் லொக்கேஷன் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாங்குறதா இருந்தால் மறக்காமல் வாங்கிக்கோங்க. அண்ட் ஆர்டர் போடுறதாலும் ஆர்டர் பண்ணலாம்.
உங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஓகே கைஸ், இதுதான் வந்து நம்மளுடைய சோட்டா சைஸ் R15 ஓகே கைஸ், இந்த R15ஓட பிரத்யேகமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான ஸ்விட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதான் ஃபஸ்ட் நம்ம வந்து ஆன் பண்ணோம்னா இப்படி ஒரு சவுண்டு ரன் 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 அப்படி ஒரு சவுண்டு வந்து ஃபஸ்ட் நமக்கு வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ இதுலேயும் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து பைக் வந்து ஆன் ஆயிடுச்சு அப்படின்றத. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஃப்ரண்ட்டில் போகணும் அப்படின்னா இந்த பட்டன் இருக்குல்ல, இது வந்து ஃப்ரண்ட்டில் அமுக்கணும் அப்படின்னா அமுக்கிட்டு திருவணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஃப்ரண்ட்டில் வந்து போவோம். இன்கேஸ் இந்த ரிவர்ஸ் நீங்கள் போகணும் அப்படின்னா ரிவர்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னா வண்டி வந்து ரிவர்ஸில் மூவ் ஆகும். ஸோ இந்த ஒரு சிம்பிள் கான்செப்டில் தான் இந்த பைக் வந்து ரன் ஆகுது. நெக்ஸ்ட் என்னென்ன இந்த பைக்கில் இருக்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட்ஸ் எரியிற பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஹாரன் கூட அதை வந்து அடிக்கும் பாருங்கள். இப்போ ஹாரனை இந்த பட்டன் நமக்குன்னா ஹாரன் வந்து நமக்கு வந்து சவுண்டு வரும். இந்த பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும்னு வச்சிங்களேன், டயரில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் வந்து எரியும். இப்போ நான் லாங் ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, பார்த்தீங்களா இந்த மாதிரி என்ன ஒரு டயரில் வந்து லைட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் போத் டயர்லையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி லைட் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அகைன் அதே பட்டன் நமக்கு ஒன்றா ஹாரன் நமக்கு வந்து ப்ளே ஆகும். அண்ட் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நம்ம வந்து சாங்ஸ் வந்து கேட்க முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து பென்ட்ரைவர் அடாப்டர் எதனா போட்டு கூட நீங்கள் வந்து சாங்ஸ் வந்து இதில் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். அதுக்கான யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் கைஸ், இந்த பைக்கில் வந்து ஃபீச்சர் அப்படின்னு சொன்னோம்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பைக் வந்து நம்மளோட வெயிட் வந்து தாங்குதா அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா இது கிட்ஸுக்கான ஒரு குட்டியான பைக்கு. ஸோ நம்மளுமே எரும மாடெல்லாம் இது தாங்குமா அப்படின்றதான் தெரில. அண்ட் முக்கியமாக ஆக்சில் ரிங்கிட்டு இருக்குது, பிரேக்கு இந்த சைடில் இருக்குங்க. சொல்ல மறந்துட்டா அது பிரேக் இந்த சைடு இருக்குது. பிரேக் எல்லாம் நினச்சி நீங்கள் எப்படி எங்கிட்ட சோத்தரோட மோதிக்காதீங்க. இப்போ நம்மளோட R15 வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 1 2 வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வண்டியே ரெடி. இப்போ நான் சவுண்ட் வரும். நம்மளுடைய R15 பைக் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகி போகுது. வேற லெவலில் அல்டிமேட்டாக வந்துருக்குது. அண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து மூவ் ஆகும். பிகாஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் கம்மியாக தான் வந்து தாங்கும். ஒரு 40 kg வரைக்கும் மேக்ஸிமம். ரொம்ப குட்டியான சில்ட்ரன்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரைடிங் வந்து பண்ண முடியும். என்ன மாதிரி பெரிய படா சைஸ் எரும மாடெல்லாம் வந்து இதில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இந்த மாதிரி ஸ்லோவாக தான் வந்து போகும். இங்கே குட்டி பசங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து போகும். ரொம்ப அல்டிமேட்டாக வந்துருக்கு நம்மளுடைய இந்த சோட்டா சைஸ் R15 பைக்கு. அவ்வளோதான் ஸ்பீட்ஸு. பட் இட்ஸ் ஓகே. ஏன்னா கிட்ஸுக்கான பைக்கில் நம்மளாலாம் வந்து நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ இது வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் போகிறதுனாலும் ரிவர்ஸ் பட்டன் அமைக்கிட்டு நம்ம வந்து ராட்டல் கொடுத்தோம்னா ரிவர்ஸ் கொஞ்சம் தண்ணிருது, ஃப்ரண்ட்டே கொஞ்சம் தண்ணிருது நமக்கு. இப்படியே போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த வண்டியில் வீடு போய் சேரத்துக்கு எப்படியோ 10 நாள் ஆயிரும். சைக்கிளே ஃபாஸ்ட்டாக போயிடும். ஓகே, இந்த ஒரு குட்டியான R15 பைக் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. இது வந்து வெயிட் வந்து அதிகம் வந்து தாங்காது. இன்கேஸ் இன்னொரு ஒரு பைக் வந்து இருக்குங்க, அது வந்து KTM பைக்கு. நான் வந்து என்னோடய vlog சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த பைக் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா வந்து அது வந்து ஒரு 60 kg வரைக்கும் அந்த பைக்கு நல்லா வந்து வெயிட் வந்து தாங்கும். இது வந்து ரொம்ப குட்டியான பசங்க வாங்கி கொடுக்குறது வந்து அந்த R15 வந்து வாங்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு KTM பைக் வாங்கிக்கோங்க. அந்த KTM பைக் வீடியோ அன்பாக்சிங் பண்ணி லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து ஒரே கடையில் வாங்கினது தான். நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், அவ்வளோதாங்க இந்த ஒரு R15 சோட்டா சைஸ் மினி வெர்ஷன் வீடியோ. அண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வேறு என்னெல்லாம் அந்த அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ண மாதிரி தான் கைஸ். see you tomorrow another new video. டிஸ்கிரிப்ஷன் Unacademy அப்ப டெவலப் பண்ண லிங்க் கொடுத்து இப்ப டெவலப் பண்ணுங்க. என்னுடைய கோடான சன்10 யூஸ் பண்ணுங்க. அண்ட் வேற யாராச்சும் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஹெல்ப்ஸ் கேட்டாங்க அப்படின்னா Unacademy ஆப்பை பத்தி தெரியப்படுத்துங்க.